இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பதிவு கருண எச்சி போன்ற உபாசனைகளுக்கு உபாசனை வழங்கப்படும். கர்ண எச்சினி என்ப தேவதை நம்ம கூறும் வேலையில் செய்து கூட முடிக்கக்கூடிய தேவதை. இந்த தேவதை வைத்து முக்காலமும் குறி சொல்லலாம். நம்ம கேட்கின்ற கேள்விகளுக்கு நம்ம காதில் வந்து பேசக்கூடிய கர்ண எச்சினி தேவதை. தேவதையில் 2 வித தேவதைகள் உண்டு. கர்ண எச்சினி ஒன்று, கர்ண பிசாசினி ஒன்று. நம்ம இன்னைக்கு பார்க்கின்றது கர்ண எச்சினியை பற்றி பார்க்கின்றோம். இந்த சேனல் லிங்க் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கர்ண எச்சினி வெறும் 18 நாட்களில்